வணக்கம். மண் வாசனை சேனலில் நம்ம இன்றைக்கி பூண்டு குழம்பு செய்வது எப்படின்னு பார்க்க போகிறோம். கடாயை வச்சு அதில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கங்க. நல்லெண்ணெய் உடம்புக்கு நல்லது. நல்லெண்ணெய் கொஞ்சம் நல்ல ஒரு சூடான பின்னாடி வெந்தயம் சேர்த்து நல்லா பொன்னிறம் வர வரைக்கும் அதை வறுத்தெடுத்துக்கணும். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், இதுக்கு நல்லது சின்ன வெங்காயம் தான் உடம்புக்கு நல்லது. அதனால் சின்ன வெங்காயம் தேவையான அளவு நல்லா அதையும் பொன்னிறம் வர வரைக்கும் நம்ம எடுத்துக்கணும். வெங்காயம் நல்லா பொன்னிறம் வர வரைக்கும் நம்ம அதை நல்லா வதங்க விடுவோம். எண்ணெயோடு நல்லா அது சேர்ந்து வேகும்போது நல்ல ஒரு மணமும் சுவையும் கிடைக்கும். அது கூட சேர்த்து நம்ம பச்சை மிளகாயும் இப்போ சேர்த்துக்கிட்டோம். காரத்துக்கு பச்சை மிளகா அதுவும் நல்லா சேர்த்து பொன்னிறம் வரைக்கும் நல்ல ஒரு கலர் பார்த்தாலே உங்களுக்கு கலர் தெரியும். அது வரைக்கும் நல்லா நம்ம வதக்கி எடுக்கணும். அதன் பிறகு உப்பு கொஞ்சம் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. கூடுதலாக போக வேண்டாம், தேவையான அளவு சேர்த்துக்கணும். வெங்காயம் நல்லா பொன்னிறம் வர வரைக்கும் நல்லா கிளறி விடணும். நல்லா கிளறி விட்டு நல்லா அது ஒரு எல்லா பக்கமும் பக்கமாக சூடு வர அளவுக்கு நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். அதோடு நம்ம உரித்து வச்சுருக்க பூண்டை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இது நல்லா எண்ணெயில் இந்த வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் இது மூணும் நல்லா சேர்ந்து ஒரு மணம் வரும். அதோட இந்த கலரும் மாறும். அது வரைக்கும் காத்திருக்கணும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணாத லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு இந்த கமெண்ட் மூலியமாக தான் எங்களுக்கு தெரியும். இப்போ வதங்கிடுச்சு, நல்லா பொன்னிறத்துக்கு வந்துருச்சு. அதோட மஞ்சத்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அது கூட பெருங்காயத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்து நல்லா இதையும் கிளறி எடுத்துக்கணும். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா மணத்துக்காக சேர்த்துக்கிறோம். அதையும் நல்லா சேர்த்து கிளறி வைக்கணும். இதோடு சேர்த்து மிளகாத்தூள் 2 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்து நல்லா அந்த எண்ணெயோடு சேர்ந்து இந்த பச்சை வாசம் மிளகாத்தூளோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். அதன் கூட நம்ம மல்லித்தூள் கலவை, சீரகம், மல்லி, சோம்பு இது 3 சேர்த்து அரைச்சி வச்சுருக்க மல்லித்தூள் கலவையை சேர்த்துக்கிறோம். இதை நல்லா கிளறி விடணும். ஒரு 1/2 டம்ளர் தண்ணீர் விட்டு அது நல்லா கிளறி விட்டு அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வேக விடுங்க. இப்போ பாருங்கள், நல்ல ஒரு கலவையாக வந்துருச்சு. இது கூட சேர்த்து நம்ம தக்காளி அரைச்சி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கிறோம். தக்காளி நல்லா வேகிற அளவுக்கு நல்லா கிண்டி விடுங்க. அது நல்லா தக்காளி நல்லா வெந்து குழகுழப்பாக வரணும். அது தக்காளி இருக்கிறதே தெரியாத அளவுக்கு நல்லா நம்மளை அதை கரைச்சி விட்ருங்க.
இப்போ தக்காளி நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி கரைசலை இதை கூட சேர்த்துக்கிறோம். சேர்த்து நல்லா கிளறி விட்டு நல்லா கொதிக்க விடணும். அது நல்லா கொதித்து எல்லாம் சேர்ந்து நல்ல ஒரு மணம் வரும். அது வரைக்கும் நம்ம பொறுத்திருந்து தான் பண்ணணும். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து வந்துருச்சு. நல்லா ஒரு கெட்டியாகிற அளவுக்கு நம்ம கொதிக்க விட்டு எடுத்தால் போதும். இப்போ சுவையான பூண்டு குழம்பு நமக்கு தயாராகிருச்சு. இப்போ நம்ம பரிமாறி சாப்பிடலாம். இந்த மண் வாசனை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்து இதோட சுவையை நீங்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.